அதான் வருவாங்க. நானு வேர்க்குது கீழே, வேர்க்குது கீழே. அப்படி என்னன்னா இவரு இல்லை அங்கே போய் தான் அதான் இப்போ குச்சது இல்லைன்னா அதேதான் இருக்கு கீழே முழுங்கிடுச்சு அது. நல்லா முழுகிட்டு இருக்குது ஒரு லாக் ஆகிடுது. போனி ஆகிட்டு முழுங்கிட்ட பாரு எல்லாம் போட்டு கீழே போனி ஆகணும். அந்த மாதிரி தான் போட்டு விட்டுருங்க. நீங்களே எடுத்துக்கியா எல்லாம் வெளியே வேணாம் வேணாம். இதில் போய் 1/2 kg வருமா? 1/2 kg வரும். அதான் தானே அதே தான் சிவராஜ் தான் பார்த்து